ஸ்பீடு கூட ரன்னிங் ரேஸ் ஓடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. அந்த தாயலி குரங்க விட மோசமானவனாச்சே. சரி பரவாயில்ல, படாகுன்னு செஞ்சிடலாம் கைஸ். ஸ்பீட் கருவாங்கிட்ட சொல்லிட்டோம், யாரு ரேஸ்ல தோக்குறாங்களோ அவங்க யூடியூப் சேனல் டிலீட் பண்ணணும். அந்த தாயாளி ஒத்துக்கிட்டான். கைஸ், எங்கெல்லாம் ஏரோப்ளேன்ல அனுமதிக்கலாம், அணையா போட்டு ஆதா வேணா அடைக்கலாம். ஆனா எங்க சூத்த தடுக்க முடியாது கைஸ். நம்ம இவனை பாத்துட்டோம், இப்ப ரேஸுக்கு தயாராகிட்டு இருக்கோம். இந்த தாயாளிய பீட் பண்ணியே ஆகணும். விஷால் தான் ரன்னிங் ரேஸ்ல வருவான், நான் வீடியோ எடுக்கிறேன் கைஸ். இன்னொரு ரேஸ் வச்சுக்கலான்னு கல்லுல விழுந்து கேட்டான். என் மச்சான் ரேஸும் இல்ல சூதும் இல்லன்னு சொல்லிட்டு மாஸ்க் காட்டிட்டான். நெக்ஸ்ட் என்ன டாஸ்க் பண்ணலாம்னு சொல்லுங்க கைஸ். பண்ணலாம்.